ஹாய், உங்கள் பூர்ணிமா கோபிநாத் லாட் அண்ட் ஹெல்த் அண்ட் பியூட்டி கேர்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி என்ன டாபிக் பார்த்தீங்கன்னா மாக்ஸிபியூஷன்னா என்ன பார்த்தீங்கன்னா, இது ஒரு சைனீஸ் ட்ரெடிஷ்னல்லேருந்து வந்த ஒரு தெரப்பி. இந்த தெரப்பி எப்படி யூஸ் ஆகுது பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, இந்த தெரப்பி பல விதத்துக்கு நமக்கு யூஸ் ஆகுது. இது ஒரு நல்ல ஒரு பெயின் ரிலீவர் சொல்லலாம். மெயினாக இது கோல்ட் அண்ட் காஃப்க்கு நல்லா உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கொடுக்கும். மாக்ஸா ஸ்டிக் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறது ஸ்மால் ஸ்டிக், இதில் பெரிய ஸ்டிக் கூட இருக்குது. இந்த ஸ்டிக் எப்படி கோல்ட் அண்ட் காஃப்க்கு யூஸ் ஆகுது பார்த்தீங்கன்னா, இதுக்கு இந்த மூலிகை ஆஸ்கமெட்டிக் வல்கரியாஸ். இந்த மூலிகை என்ன பண்ணுன்னா உங்களுக்கு ஒரு அனஸ்தெட்டிக் எஃபெக்ட் கொடுக்கும். அதே மாதிரி இது ஒரு நல்ல பெயின் ரிலீவர் அண்ட் கன்ஜக்ஷன், கோல்ட், உங்களுக்கு சைனஸ் அண்ட் மெயினாக இன்டைஜஷன் ப்ராப்ளம்ஸ்க்கு அண்ட் ஸ்வெல்லிங், இன்ஃப்ளமேஷனுக்கு இது எல்லாமே இது நம்ம ஏற்றி வைக்கும் போது இது கீழே இருந்து ஒரு ஸ்மோக் மாதிரி வரும். கண்டிப்பாக அதை நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக பண்ணித்தரேன், உங்களுக்கு அப்போ புரியும். அந்த ஸ்மோக்கோட சூட்டுத்தன்மை நம்ம உடம்புல கரெக்டான அந்த அக்கு பாயிண்ட் நம்மளை வைக்கும் போது அந்த இடத்துல கியூ எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகிறதுனால அந்த இடத்துல ஒரு அனஸ்தட்டிக் ப்ராசஸ் நடக்குது. அதே மாதிரி அந்த இடத்துல சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகுது. சர்க்குலேஷன் எந்த இடத்துல இன்க்ரீஸ் ஆகுதோ அங்கே டாக்ஸின்ஸ் ஃப்ரீ பாடியாக மாறுது. ஸோ இந்த கன்ஜக்ஷன், ஃப்ளூ அண்ட் கோல்டுக்கு மாக்ஸிபியூஷன் தி பெஸ்ட் ட்ரீட்மெண்ட். ஸோ இந்த பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் பற்றி என்னென்று தெரிஞ்சுக்கிறதுக்கு சின்ன ஆர்டிக்கல் போட்டிருக்கேன். ஸோ அந்த ஆர்டிக்கல் கூட ஒரு ப்ராக்டிக்கலும் பண்ணியிருக்கேன் ஃபார் கன்ஜக்ஷன், ஃபார் கோல்ட். ஸோ நீங்கள் அதை ரெண்டு பார்த்து தெரிஞ்சுக்க.